ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த சீசனில் நிறைய பேருக்கு கோல்டு காஃபெல்லாம் வரும். அதை க்யூர் பண்ணுறதுக்கான ஈஸியான 6 டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணிருக்கேன். இதை நீங்கள் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட் நம்ம துளசி கஷாயம் போட்டு குடிக்கலாம். இது எப்படி செய்கிறதுன்னு ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு நம்ம இஞ்சி தேன் கலந்து குடிக்கலாம். எலுமிச்சையும் தேனும் கலந்து குடிக்கலாம். உப்பு தண்ணியில் வாய் கொப்பளிக்கலாம். ஆவி பிடிக்கலாம். மிளகு பால் குடிக்கலாம். இந்த மாதிரி ஈஸியான ஹோம் ரெமடிஸ் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.